இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹீட் டிடெக்டர்ஸ். ஹீட் டிடெக்டர்ஸில் என்னென்ன டைப்லாம் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர் என்ன அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹீட் டிடெக்டர்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஃபயர் அலாரம் சிஸ்டம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்மோக் டிடெக்டர் இருக்கலாம், இல்லை ஹீட் டிடெக்டர் இருக்கலாம், இல்லை காம்பினேஷன் ஆஃப் ஹீட் அண்ட் ஸ்மோக் டிடெக்டராக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய எக்யூப்மெண்ட் சேஃப்டி, உங்களுடைய அங்கே இருக்கிற பீப்புளோட சேஃப்டி, அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட சேஃப்டி. ஸோ இது எல்லாத்தையும் வந்து இதோட எல்லாத்துக்காக தான் நம்ம இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபயர் அலாரம் சிஸ்டமில் இந்த ஹீட் டிடெக்டர்ஸ் டைப்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஸோ ஹீட் டிடெக்டர் டைப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 டைப் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம் மார்க்கெட்டில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டர், அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர். இன்னொன்று கம்பைன்டு ஹீட் டிடெக்டர்ஸ். கம்பைன்டு ஹீட் டிடெக்டர்ஸ் இன்ஸ் போத் ஃபிக்ஸ்டு